வணக்கம் ட்ரேடர்ஸ். நம்ம இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட்டு தேவைப்படும். ஸோ அந்த டிமேட் அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ப்ரோக்கரேஜ் பிளானும் எது உங்களுக்கு வந்து ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியான ப்ரோக்கர் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் ப்ரோக்கர்ஸ் அவங்கள்ட்ட நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். இந்த மாதிரி வேரியஸ் ஸ்டாக் ப்ரோக்கர்ஸ் இருக்காங்க. ஐசிஐசிஐ டைரக்ட், ஜீரோதா, ஏஞ்சல் புரோக்கிங், மோத்திலால் ஓஸ்வால், ஷேர்கான், இந்த மாதிரி நிறைய ஸ்டாக் ப்ரோக்கர்ஸ் இருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு யார்கிட்ட நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணி டிசைட் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் ஃபைனலைஸ் பண்ணோன்னா அவங்கள அப்ரோச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டாக்குமெண்ட்ஸ் ரெக்வயர்ட். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அட்ரஸ் ப்ரூஃப். அது வந்து டிரைவிங் லைசன்ஸ், இல்லைனா ஓட்டர் ஐடி, இல்லைனா பாஸ்போர்ட் காப்பி, ஆதார் கார்டு, பேங்க் ஸ்டேட்மெண்ட், இது மாதிரி ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வேணும். அப்புறம் ஃபோட்டோகிராஃப் வேணும். அதுக்கப்புறம் இன்கம் ப்ரூஃப். நீங்கள் எங்கேயா வேலை பார்த்துருக்கீங்க, இல்லைனா உங்களோட இன்கம் எப்படி வருது அப்படிங்கிறதுக்கு வந்து மேபி சேலரி ஸ்லிப்பு, இல்லைனா பேங்க் ஸ்டேட்மெண்ட், 6 months பேங்க் ஸ்டேட்மெண்ட் அப்படி கேட்பாங்க. அதுக்கப்புறம் பேன் கார்டு வேணும். பேன் கார்டு நம்பர் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பேங்க் ப்ரூஃப். நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கிறதுக்கான ப்ரூஃப், மேபி ஒரு கேன்சல் செக்கு, இல்லைனா பாஸ்போர்ட், பேங்க் பாஸ்புக்கு காப்பி கேட்பாங்க. இதெல்லாம் தான் டாக்குமெண்ட்ஸ் ரெக்வயர்ட். ஆக்சுவலாக வந்து இது எல்லா டாக்குமெண்ட்ஸும் மேண்டேட்டரியாக தேவைன்னு கிடையாது. உங்கள்கிட்ட ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் இல்லைனா கூட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். நீங்கள் ஒன்ஸ் அவங்கள அப்ரோச் பண்ணும்போது அவங்களே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ ஐசிஐசிஐ டைரக்டில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிங்கன்னா அவங்களோட வெப்சைட் பேஜுக்கு போங்க. நான் இந்த ஸ்லைட்லேயே வந்து ஒவ்வொரு ப்ரோக்கரோட வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்கேன். இப்போ ஐசிஐசிஐ டைரக்ட் வெப்சைட் அட்ரஸ் பண்ணிங்கன்னா அவங்களோட ஹோம் பேஜ்லேயே கீழே வந்து ஓப்பன் அன் அக்கௌண்ட் அப்படின்ட்டு இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட ஃபார்மு, டீட்டெயில்ஸு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கான்டாக்டர்ஸ் அப்படின்னு பண்ணிங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேட்கலாம். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவைன்னு சொல்லுவாங்க. ஒன்ஸ் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணோன்னா அவங்களே வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு போயிடுவாங்க. நீங்கள் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களோட பிளான், ப்ரோக்கரேஜ் பிளானை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து டிசைட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த ஃபார்ம்லாம் சைன் பண்ணி அனுப்பினோன்னா உங்களுக்கு ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜீரோதாவோட அக்கௌண்ட் ஓப்பனிங் பற்றி பார்ப்போம். இதுவும் அவங்களோட வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஓப்பன் அக்கௌண்ட் அப்படிங்கிற ஒரு டேப் இருக்கும். அதில் போனீங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து அதையே ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும்னு கேட்பாங்க. அதெல்லாம் சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அக்கௌண்ட் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் ஆன்லைன்லேயே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி அக்கௌண்ட் ஓப்பனிங்கிறது ரொம்ப ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். இது வந்து ஏஞ்சல் புரோக்கிங்கோட அக்கௌண்ட் ஓப்பனிங் பேஜ். இந்த பேஜில் போய் பார்த்திங்கன்னா அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அப்புறம் அவங்க அந்த ஃபார்மில் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணுவீங்க. அப்புறம் உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அப்புறம் நீங்கள் உங்களோட அந்த ரெஜிஸ்டர்டு டேட் ஆஃப் பர்த்து, இந்த இதெல்லாம் இந்த ரெஜிஸ்டர் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடும். ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். ஒன்ஸ் உங்கள் அக்கௌண்ட்டை வந்து ரெஜிஸ்டர் ஆனோன்னா உங்களுக்கு ஒரு ஐடியும் பாஸ்வேர்டும் கிடைக்கும். அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் அக்கௌண்ட்டுக்குள்ளே போய் ட்ரேடிங் பண்ணலாம். பட் ஆனால் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரோக்கரேஜ் பிளானை உங்கள்கிட்ட நல்ல விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ வெரி மச். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள்.